Okay, hi guys, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா என்னோட newly launched face and body mask and it's Shazz face and body mask. இது வந்து நீங்கள் ஃபேஸ்க்கும் பாய்க்கலாம், பாடிக்கும் பாய்க்கலாம். அண்ட் இது வந்து டோட்டலி நேச்சுரல். இதில் வந்துட்டு நோ ஆர்டிஃபிஷியல் கலர் அண்ட் நோ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எடட். இது எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட் தான். அண்ட் வந்து இதில் வந்து ஒரு ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஐ ஹேவ் சாண்டல்வுட் மாஸ்க், ஆரஞ்ச் மாஸ்க், கியூகம்பர் மாஸ்க், ரோஸ், பொமிகிரனேட், லெமன், கேரட், டொமேட்டோ அண்ட் மச்சா. அண்ட் ஆல்சோ இன்னொரு 3 இருக்குது. banana leaf, sakura and also beetroot. இது மூணுமே ஒன்றும் ரெடி ஆகலை, பட் சோஃபா இது நம்ம பேக் பண்ணியாச்சு. அண்ட் இதில் வந்துட்டு there's no side effect and suitable for all skin types. ஸோ நீங்கள் worry பண்ண தேவையில்லை, எனக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின் இருக்குது, இது போட்டாக்கா வந்து லைக் எனக்கு இது ரொம்ப சென்சிட்டிவ், என் ஃபேஸ்க்கு சூட்டபுளாக இருக்காது, அந்த மாதிரி பயம் எதுவுமே தேவையில்லை. பிகாஸ் இட்ஸ் ஆல் நேச்சர் ப்ராடக்ட்னால இட்ஸ் சூட்டபிள் ஃபார் ஆல் ஸ்கின் டைப். அதனால் வந்துட்டு டோன்ட் ஹேவ் டு ஸ்கேட் லைக் இது ஏதாவது எனக்கு வந்து சைட் எஃபெக்ட் வந்துடுமா, இல்லை ஏதாச்சும் ஒன்று இரிட்டேஷன்ஸ் ஆயிடுமா. இல்லை, பிகாஸ் இது இரிட்டேஷன் சைட் எஃபெக்ட்ஸ்லாம் வந்தவங்க கூட லைக் போட்டால் ஐ திங்க் இட் இஸ் குட் ஆக்சுவலி. ஏன்னா வந்துட்டு இது பியூர்லி நேச்சுரல்னால ஈவன் இதில் இருக்கிற எல்லா ஃப்ளேவர்ஸ் கூட இட்ஸ் பியூர்லி எக்ஸ்ட்ராக்ட்ஸ். லைக் சாண்டல்வுட்னா சாண்டல்வுட்டோட ஆரஞ்சு பீலில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண பவுடர்ஸ். ஸோ யூ டோன்ட் ஹேவ் டு வெரி ஏதாவது ஸ்கின் இரிட்டேஷன், அக்ரிக் ப்ராப்ளம்ஸ், எனக்கு லைக் ஏதாவது கெமிக்கல் ப்ராடக்ட் பாய்ச்சி ஒத்துக்காமல் சைட் எஃபெக்ட்ஸ் வந்து இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு இது சூட்டபுளாக இருக்கும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான இது வந்துட்டு வேணும்னா நேச்சர் இஸ் அ குட் வே அண்ட் டெஃபினெட்லி இட் வில் டேக் டைம், பட் ஷுவர்லி இட் வில் ஒர்க். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக இது ஒர்க் பண்ணும். ஸோ உங்கள் ஸ்கின் வந்து லாங் டேர்முக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணி அட் த சேம் டைம் வந்து நல்ல ஸ்மூதிங்காக நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிம்பிள்ஸ் எக்னிக் இல்லாமல் ஆயிலி ஃபேஸ் இருக்கிறவங்க கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நினச்சிங்கன்னா யூ கேன் கோ ஃபார் இட். So if you are interested, then you can click the yellow bag and get it for yourself. Thank you.